அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஒரே இடத்தில் கொத்தாக 635 பேர் மரணம். மொராக்காவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு எண்ணிக்கை நிமிடத்திற்கு நிமிடம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. தற்போது வரை 635 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 350 பேர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 150க்கும் மேற்பட்டோர் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க கூடும் என அஞ்சப்படுகிறது. இந்த நாள் வரலாற்றில் மோசமான நாளாக மாறியுள்ளது.